இது வந்து எல்ஜி ஃப்ரிட்ஜு இன்வெர்ட்ரு, ஃப்ரிட்ஜு போர்டு, இன்வெர்ட்ரு ஏசி. என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 7 டைம் பிளிங்கிங். ஸோ இது சொல்லி போர்டு வாங்கி செக் பண்ணி பார்த்ததுல வந்து ஐ கம்ப்ரஸர் ரன் பண்ணுற ஐஜிபிடி வந்து கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. அதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஆன் பண்ண போகிறேன். கம்ப்ரஸரும் வச்சுருக்கேன். இப்போ வந்து ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து இங்கே ஒரு ஃபேஸ் நியூட்ரல் வரும், இங்கே ஒரு ஃபேஸ் நியூட்ரல் வரும். ஸோ 2 ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மெயின் ஃபேஸ் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி ஒரு லைட்டு க்ரீன் கலர் லைட் பிளிங்க் ஆகும். அப்படியே பாருங்கள், லைட் பிளிங்க் ஆச்சு பார்த்தீங்களா? ஸோ போர்டு வந்து ஆன் ஆகிடுச்சு. கரெக்டாக ஒரு 15 செகண்ட் கழித்து இன்னொரு மெயினையும் ஆன் பண்ணோம். ஓகே, இப்போ இன்னொரு மெயின் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் கம்ப்ரஸர் எடுத்து ஓடும். பாருங்கள், கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகுது. போர்டு வந்து கம்ப்ரஸர் ரன் ஆகி ஓடிட்டுருக்கு. போர்டில் வந்து எந்த எரரும் இண்டிகேஷன் ஆகலை, பக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த போர்டு வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து சர்வீஸ் மட்டும் பண்ணுறதில்ல, போர்டு பிசிபி போர்டும் சேல்ஸ் பண்ணுறோம். செகண்ட் ஹேண்ட் போர்டில் வாஷிங் மிஷின் போர்டு, ஃப்ரிட்ஜு போர்டு, ஏசி போர்டு, அதில் எல்லா டைப் ஆஃப் இன்வெர்ட்ரு போர்டு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு ஏதாவது போர்டு வேணும்னாக்கா இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பரு. இது ரெண்டுத்தையும் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதில் உங்களோட போர்டோட பழைய ஃபோட்டோ ஒன்று மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த போர்டு வேணுமோ அந்த போர்டு வந்து நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் பார்த்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவோம். இல்லை உங்களோட போர்டு சர்வீஸ் பண்ணி கொடுக்கணுன்னாலும் நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். சர்வீஸ் பண்ணி அது ரெடி ஆகாது, எனக்கு ஆல்டர் போர்டு அதேமாரி போர்டு ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாலும் அதையும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் நம்மளோட வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், போர்டு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு சர்வீஸ் இருக்கும், பெஸ்ட்டு ப்ரைஸும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ விஷ் யூ ஆல் த பெஸ்ட்.